தமிழகம் முழுக்க பல மாவட்டங்களில் கனமழை பொழிந்து வரக்கூடிய காரணத்தினால இப்போ நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஹாலிடேன்னு வரிசையாக அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வகையில் இப்போ 6 AM அப்டேட் பார்க்கலாம். கடலூர் மாவட்டத்தில் ஸ்கூல்ஸ் மட்டும் ஹாலிடே அப்படின்னு இப்போ வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல், மதுரை இந்த 2 டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே ஸ்கூல்ஸ் ஹாலிடே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலேஜஸ் பற்றி இன்னும் எந்த பேச்சும் எடுக்கலை. மேபி இன்னும் மழை பரவலாக இருந்தால் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க அப்டேட் பண்ண வாய்ப்புகள் இருக்கலாம். தென்காசி டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ரெண்டுமே ஹாலிடேன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ஸ்கூல்ஸ் மட்டும் சொல்லியிருந்தாங்க. அதே போல் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லையும் முதல்ல ஸ்கூல்ஸ் மட்டும் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ரெண்டுமே ஹாலிடேன்னு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் சொல்லிட்டாங்க. தூத்துக்குடி, விழுப்புரம் நைட்டே சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ஸ்லையும் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ரெண்டுமே ஹாலிடே அப்படின்னு. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஹாலிடே. திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ஸில் ஸ்கூல்ஸ் மட்டும். நெல்லையில் அதாவது திருநெல்வேலியில் போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்னு இப்போ சொல்லியிருக்காங்க. புதுச்சேரி, காரைக்கால் அந்த யூனியன் டெரிட்டரியில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸில் போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஹாலிடே அப்படின்னு இப்போ வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ ஹை எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது. அடுத்து திருச்சி, கரூர், விருதுநகர் இந்த டிஸ்ட்ரிக்ட், சிவகங்கை இதெல்லாமே ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸும் சுச்சுவேஷன் அசஸ் பண்ணி சூழ்நிலையை பொறுத்து டெஃபினட்டாக கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் திண்டுக்கல் அருகில் உள்ள திருப்பூர் இந்த சைடும் பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கப்படுறது குறிப்பிடத்தக்கதான். ஏன்னா நிறைய இடங்கள்லேருந்து நமக்கு சோஷியல் மீடியாவில் கமெண்ட் வந்துட்டு தான் இருக்குது. எஸ்பெஷலி திருச்சி, திருப்பூர், உங்களுக்கு சவுத்தில் விருதுநகர் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஸோ நடுவில் மதுரை, திருநெல்வேலியில் சொல்லிட்டாங்க. அந்த நடுவில் இருக்க விருதுநகர் இன்னும் சொல்லலை. ஸோ அது என்ன ஆகும் அப்படின்றதும், அதே போல் சிவகங்கை அங்கே ரைட்டில் இருக்குது. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.